வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பக்ரீத் ஸ்பெஷல் கப்சா பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் கப்சா பண்ண போகிறோம். இது அரேபியன் கண்ட்ரீஸ்லலாம் ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க. இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால் இதில் மீட் கூட வெஜிடபிள் சேர்த்து பண்ணுவாங்க. நம்ம இன்னைக்கு கேரட் சேர்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதை கழுவி நான் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 30 நிமிஷம் ஊறினா போதும். 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த கப்சா பிரியாணிக்கு பெரிய சைஸ் சிக்கனாக கிடைச்சா நல்லாயிருக்கும். எனக்கு இப்படி தான் கிடச்சிச்சு. தோலோடு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற வச்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3 டீஸ்பூன் பட்டர் எடுத்துருக்கிறேன். ஸோ பட்டர் தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் பட்டர் வேணாம் அப்படின்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லை நெய் ஆயிலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 4 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 2 கிராம்பு, 2 பட்டை சேர்த்துக்கலாம். ஸோ 10 பல் பூண்டு சின்னதாக நறுக்கி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டு பட்டரோட சேர்த்து வதக்கும் போது நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும் இந்த பிரியாணிக்கு. இப்போ 3 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறம் ஆனதும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு உரல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். இப்போ அதில் 2 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா பிளாக் பெப்பர், நல்ல மிளகு முழுசாக போட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஜீரகமும் மிளகு பொடி தனித்தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதே இந்த பிரியாணிக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மிளகு ஜீரக பவுடர். இப்போ இந்த மாதிரி 2 தக்காளியை மிக்சியில் ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் குறைன்னு அரைச்சி எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பிரியாணிக்கு நீங்கள் முழுசாகவும் போடக்கூடாது, ரொம்ப பேஸ்ட்டாகவும் போடக்கூடாது, இந்த மாதிரி குறைன்னு போடணும். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஸோ இது ஆப்ஷனல் தான். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நம்ம இது கூடவே ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். நீங்கள் சிக்கன் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் இல்லை, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஊற வச்சிங்கன்னா போதும். ஸோ இதையும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். ஒரு 1 நிமிஷம் பிரட்டினதுக்கப்புறம் ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா பிரட்டி விட்டதுக்கப்புறம் சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக அதை நல்லா வேக விட்டுடலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து ஒரு 75% குக் ஆகிருக்கும். இப்போ இந்த சிக்கனை மட்டும் நம்ம வெளியே எடுத்துடலாம். சிக்கனை நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ சிக்கனை மட்டும் வெளியே எடுத்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் கால் அந்த மாதிரி பெரிய சதையாக உள்ள சிக்கன் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிச்சம் உள்ள மசாலா கூட நம்ம 1 கப் கேரட், அதாவது 150 கிராம் கேரட் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்குறதே. ஸோ கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. ஸோ இதையும் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸோ இப்போ ரைஸ்க்கு தேவையான அளவு தண்ணி, இப்போ 1 கப் ரைஸ் எடுத்திங்கன்னா 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கரம் மசாலா 1 டீஸ்பூன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்துருக்கிறேன். இந்த லெமனை நீங்கள் தோலை மட்டும் கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி லெமனை இந்த மாதிரி சின்ன ஸ்லைசஸாக பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்கள்கிட்ட ஆரஞ்சு இருந்துச்சுன்னா அந்த ஆரஞ்சு தோலை மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ
முழு லெமனை இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம் மூடி வச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்து வச்ச சிக்கனை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரிகனோ, அது ஆப்ஷனல் தான். ஸோ பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகாய் தூள் வேணும்னா கூட அது சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கேப்பில் தண்ணி கொதிச்சிருச்சு, நான் அதில் ரைஸ் சேர்த்துக்கிறேன். ஸோ மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நம்ம இந்த சிக்கனை பார்த்திங்கன்னா பேக் பண்ணலாம் ஓவனில் வச்சு, இல்லை க்ரில் பண்ணலாம், இல்லாட்டி நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் நெய் ஊற்றி முந்திரியையும் கிஸ்மிஸையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பாதாம் தான் நல்லாயிருக்கும், பாதாம் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பாதாம் என்கிட்ட கிடைக்கல, அதனால் நான் முந்திரி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அதிலேயே பார்த்திங்கன்னா சிக்கனையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ சாதம் நல்லா மலர்ந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை அது மேலே அப்படி சேர்த்துடலாம். சிக்கன் நல்லா ரோஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு மேலே இந்த மாதிரி முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் சேர்த்துடலாம். ஸோ இதை மூடி வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அந்த சிக்கனோட ஃப்ளேவர் எல்லாமே இறங்கிரும். ஸோ இப்போ நம்மளோட கப்சா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.